உங்கள் பிஎஸ் வேல்யூவில் அர்பன் ரைஸோட மேன்ஹாட்டன் கான்ட்ராஸ்ட் இருக்கும். ஸோ உள்ளே போய் எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அந்த ரூம்ஸோட இன்டீரியர்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஃப்ளாட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு ஒரு ஃப்ளாட்டை புக் பண்ணிட்டு வந்துடும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஆம்பி தியேட்டர் இருக்குது, ப்ளஸ் வந்து ஸ்கேட்டிங் ரிங் கொடுத்துருக்கோம். வீட்டில் ஹோம் மேக்கர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா லேடி கிட்டி கார்னர்ஸ் வருது. வந்து அவுட்டோரில் ஒரு ஜிம்னாசம் வரும் உங்களுக்கு. மாடல் ஹவுஸ் பார்க்க போகிறோம். பெருசாக தெரியுது. ஷூட்டுக்கு அடுத்த கதைக்குமா ஷூட்டுக்கு கேட்டுற வேண்டியது. அங்க பாரு ஸ்விங். வா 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 சீக்கிரம். மறந்துட்டு ஒரு குழந்தையை கூட்டு வந்து விளையாடலனா பார்க் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு பார்க். அர்பனைசர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வா அங்கதான் வாங்க போறோமா வீடு. போகிறோமா? உங்கள் பிஎஸ் வேல்யூவில் காண தவறாதீர்கள்.